திருப்பாவை ஏழாவது பாடல். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. கேசவனை பாடவோன் நீ கேட்டு கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலூர் எம்பாவாய். திருப்பாவை ஏழாவது பாடல். பொருள். அறிவில்லாதவளே, ஆனைச்சாத்தன் என்று அழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆய்க்குலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும், அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சு தாலியும் ஆமை தாலியும் இணைந்து ஒளி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்துச் செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற. திருவெம்பாவை ஏழாவது பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சென்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னறையன் இன்னமுதெல்லோமும் சொன்னோங்கில் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வள்ளஞ்ச பேதையர் போல் வாழாகிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை ஏழாவது பாடல். பொருள். தேவர்கள் பலரும் நினைப்பதற்கு அரியவனும் ஒப்பற்ற ஒருவனும் மாபெரும் சிறப்பை உடையவனுமாகிய சிவபெருமானை நினைத்து அதிகாலை நேரத்தில் சின்னங்கள் ஒலிக்கும்போது சிவ சிவ என்று சொல்பவளே, தென்னாட்டுக்குரிய சிவனே என்று எவரேனும் சொல்வதற்கு முன்னமே தீயினை சாரும் மெழுகு போன்று உருகும் உள்ளத்தை உடையவளே, நேற்று வரை இவ்வாறு இருந்த உனக்கு இன்று என்ன நேர்ந்துவிட்டது? உனது தற்போதைய நிலை எங்களுக்கு மிகவும் வியப்பாக உள்ளது. அனைவருக்கும் பெரியவனாகிய பெருமான் யானை போன்று பழகுவதற்கும் நாம் சிந்திப்பதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் எளியவன் என்றும் எங்களது தலைவன் என்றும் அமுதம் போன்று எங்களுக்கு இனிமையானவன் என்றும் நாங்கள் ஒன்றாக சேர்ந்தும் தனித்தனியாகவும் அவனது புகழினை பாடுகின்றோம். அதனை கேட்ட பின்னரும் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கின்றாயே, வலிய நெஞ்சம் கொண்ட அறிவில்லாத பெண் போன்று எந்த விதமான தாக்கமும் இல்லாமல் இருக்கின்றாயே. இவ்வாறு இருப்பதும் உனது பண்பு போலும்.